Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கற்பூரவள்ளி அப்படின்ற ஒரு பிளான்ட் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த பிளான்ட்டை வந்து ஓமவள்ளி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு பிளேஸில் வந்து ஒவ்வொரு நேம் இருக்குது இந்த பிளான்ட்டுக்கு. இந்த பிளான்ட்டில் பார்த்திங்கன்னா நிறைய மெடிசினல் பெனிஃபிட் இருக்குது. முக்கியமாக வந்து இது கோல்டு காஃப் இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்ல மெடிசனாக இருக்கும். இது வந்து மோஸ்ட்லி பேபிஸ்க்கு வந்து கோல்டு இருக்கும்போது இதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே நல்ல பெனிஃபிட் தரும். ஃபஸ்ட்டு இந்த கற்பூரவள்ளி லீஃபை வந்து வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு கடாயில் போட்டோ இல்லை ஒரு வெசல் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த லீஃபோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். இந்த பிளான்ட் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். இதோட ஸ்டெம்மை மட்டும் வந்து கட் பண்ணி வச்சோன்னா போதும், ரொம்பவே வந்து சீக்கிரம் வந்துடும். இதுக்கு பெரிய பராமரிப்பு அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இந்த கற்பூரவள்ளி சாறை வந்து சளி பிடிக்குது அப்படின்னு தெரியும் போதே வந்து ஒரு நாளைக்கு 3 டைம் வந்து எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டால் வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இல்லை 2 டேஸ்க்கு அப்புறம் அந்த மாதிரி எல்லாம் எடுத்தோன்னா வந்து இது கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஒர்க் ஆகும். அதனால் பெருசாக பெனிஃபிட் கிடைக்காது. முக்கியமாக குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து சடனாக வந்து சளி பிடிக்கும். அந்த மாதிரி டைமில் வந்து சளி பிடிக்கிற அந்த ஃபஸ்ட்டு டேவே வந்து ஒரு நாளைக்கு 3 டைம்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா வந்து அது அப்படியே சரியாயிரும். ஓகே, இப்போ அந்த லீஃபோட கலர்ஸ் வந்து இப்போ சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிரும். லைட்டாக தண்ணி மாதிரி ஆயிருக்கும். அந்த டைமில் எடுத்து அதை வந்து புழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா அதோட சாரெல்லாம் வந்து நல்லா வர்ற மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கணும். இந்த சாறு ஃபுல்லாகவே வந்து புழிஞ்சு எடுத்தாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் ஹனி ஆட் பண்ணிக்கலாம். ஹனியில் பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நிறையா இருக்குது. அதனால் எந்த மாதிரி காஃப் சிரப் செஞ்சாலும் அதில் ஒரு ஸ்பூன் ஹனி ஆட் பண்ணிக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. இந்த சிரப்பை வந்து காலையில் மதியம் நைட்டு இந்த மாதிரி 3 வேளை வந்து எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக வந்து 1 டேலேயே வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். முக்கியமாக வந்து பேபிஸ்க்கு வந்து ரொம்பவே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து இந்த நைட் டைமில் வந்து காஃப் வந்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். குழந்தைங்களுக்குன்னு இல்லை, எல்லாத்துக்குமே அந்த மாதிரி இருக்கும். அந்த டைமில் வந்து இது கூட ஒரு 1/2 ஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணி குடித்தோம் அப்படின்னா உடனே வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய ஹோம் ரெமெடிஸ் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன்.